இன்றைக்கி ராயல் டிஷ்ஷான ஷாஹி பன்னீரை ஒரே ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் வச்சு தயாரிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பன்னீர், வெங்காயம், தோலுரித்த பாதாம், காய்ந்த திராட்சை, முந்திரி, தோலுரித்த பாதாம் அரைத்த விழுது, இஞ்சி பூண்டு விழுது, வெண்ணெய் ஒரே ஒரு டீஸ்பூன், கருப்பு மிளகுத்தூள், வெள்ளை மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், ஃப்ளாக்ஸீட் தூளும் நான் யூஸ் பண்ணுறேன், சோம்பு, காய்ந்த மெந்தையக்கீரை இலைகள் அல்லது கசூரி மேத்தி, சீரகம், தனியாத்தூள், பிரிஞ்சி இலை, கொத்தமல்லி, பால், குங்குமப்பூ. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். பொடியாக அறிந்த வெங்காயத்தை காம்பினேஷன் மோட்டில் மைக்ரோவேவ் அவனில் வைக்கிறேன். 5 நிமிஷம் வைக்கிறேன். இது வெங்காயத்தை வதக்கவும் செய்யும், வேக வைக்கவும் செய்யும். இதை எடுத்து நல்லா ஆற வச்சு இது விழுதாக ஆறினோடனே அரைக்க போகிறேன். ஒரு மைக்ரோ ப்ரூஃப் கண்ணாடி பாத்திரத்தில் ஒரே ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட எல்லா கரம் மசாலா தூள்களையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. விழுதாக அரைத்த வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஆட் பண்ணுங்கள். முந்திரி பாதாம் அரைத்த விழுதை சேர்த்து நல்லா ஆட் பண்ணுங்கள். இதை ஹை பவரில் ஒரு 3 நிமிஷங்கள் போல் நம்ம மைக்ரோவேவ் அவனில் வச்சு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நம்மளோட கிரேவி சமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். நல்லா சமைச்சிருக்கோம். இப்போ பன்னீர் துண்டுகளை கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து ஹை பவரில் ஒரு 2 நிமிஷங்கள் போல் வைங்க. தண்ணீர் சேர்த்து நம்ம பன்னீர் வைக்கச்சு நம்ம அந்த சமைக்கப்பட்டதான பன்னீர் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பியூட்டிஃபுல் டெக்ஸ்டரோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மீன்வைல் பாலில் குங்குமப்பூ சேர்த்து கரைச்சி இதை கிரேவியில் சேர்த்து நல்லா கலக்கலாம். நம்ம குக் பண்ணதான பன்னீர் துண்டுகளையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து 3 நிமிடங்கள் நம்ம ஹை பவரில் இதை வச்சு எடுக்கலாம். இதை வச்சு எடுத்த உடனே பாதாம், தண்ணீரில் ஊற வச்சதான திராட்சை போட்டு அலங்கரித்து, கொத்தமல்லி விழுது போட்டு அலங்கரிச்சா ராயல் டிஷ்ஷான ஷாஹி பன்னீர் ஒரே ஒரு டீஸ்பூன் வெண்ணெயில் நம்மளுக்கு தயார். எங்களோட குக் கிரில் பேக் அட் த டச் ஆஃப் அ ஃபிங்கர் புக்கோட PDF உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு DM பண்ணுங்கள். தேங்க்யூ.